ஏ ราทูกัมโบชีเจลัยราวกันยังไปยาชีเอ๊ะเลสมียันน่ะวันพรุ่งนี้วัวรุกไปยี่วัวรุวารามาชีอาเวรินทร์นั่นแหละท่านวันครูมาดีอะไรก็ตานี่เอาไปกันละที่ฟ้องกันนะปาร์สบูรามามามามานุสันนบะตาลีปัตตานี่อันเนี้ยนี่สุลีตาเลยแกอะไรวะอาเดียดขารุกดินเนี่ยยานักดันเดียวคนจะปีรุ่งเดียววันมุกีมานุษย์เชื่อมเพื่อสิทธิ์วาระด่าเอ็นดรีน่าด่าว้าเฮ้ยวันนั้นก็ตายงั้นเรนด์ร้านมุ่งจะไปชิลล์ที่นี่แกเอาไว้ไปชิลล์วันนั้นสาปาร์เดอาดูที่ดิ้งเกี่ยวันเดอวันใครบัตรอะไรตันนี่รูสีกันเน่อันตัวรูสีชาตันโหรอดีบริเวณกันเน่อาตันชินบุ้งบุ้งกุ้งเฟนนีลาวีสุเดอวันนี้กันเดยันนี้กันเดชินบุ้งมาโอ้ปาร์ดีอาปาร์ดเฮ้ยยี่บ้านเราคันดูกูปนัดดีตีรีดาโอ้มาดูเพลงนี้นั่นชีตรึกะที่นี่กินอะไรที่ทำไมยังไม่ถูกฟารามะยกกันดูปนจีตรึกะน้าปนจีตรึกะอะไรช่าฮาร์ดปุ๊บปัตตุที่เรนน่าลาวด์น้าอาริสปาร์ปิลล์มาลาดีตรึกะปนที่งี้ยังไม่ถูกเกิดกันด้าบารีเอสับกันละสิยาปูรชั่งมิตาน้าอย่าปุ่นยืนไปนี่ยังน่าดีแก่ตรึกะปูรสั่งวันนี้มาตั้งสันเดนละวันนี้เป็นกูปังกิรุกเลตีเอร์ติงกันดีใช่ไหมรึงะอาวุธยาวิทย์ลาร์ตัวเล็กก็ยังรักตาดีสันด้ออีบ้ามาร์มุริงกี้ปัจจีได้ยังปุ่นอาตันกันเน่กันกันกันเน่โอ้ยรึงกะล่ะอาริชิวายุกรตุกตาอาทิตย์นั้นมันไม่โอร่โอร่ดีบริกรีสิครับฟารังกันมันน้าอีเย่ราชาปรมาระปุ่นยาฮะกันงั้นก็ได้ยินเสียงสุนันท์นะยินดีบ้านเราเองนะยาร์ปัตรเจ้าตาเฮ้ยยี่ปีเดียวปะวะนะอาโนร่าดีอาดิแก่ออกมาตาเด็กอะไรสุนันท์เฮ้ยอะไรวะตอนนี้มันมาที่ตากร้อนปนรึเปล่าเอ๊ะแกก็รู้กันแล้วนั่นใช่ไหมยืนอาดิจิตุนตรงนั้นอะไรวะนั่นอะไรสมัยรึปะตอนนี้กินอาดิจิปุ่ดฮะเอามาเสียงนั่นนั่นจีบสระนี่อะไรปุ่ดปารุปุ่ดยินดีเรื่องที่แตงแกรู้ตัวยี่เอามันเดี๋ยววันจิตุนตรงนั้นวันนั้นตุ๊ดตาเอามันไปจีบวันนั้นมันตีรีอะไรตีรีเป็นไงนะอะไรล่ะปะวันนั้นอาดิจิน่าสมัยปนเอาหรือกล้าปุ่ดไม่เลววันนี้นี่ลิชเวนนั่นจีบได้กล้าวันนั้นเออมาแล้วีกลูกยี่บัตรวาดตุ้งตรงไรอ้าตายมาฮะพี่ตุ้ยยารึเปล่ายารึเปล่าเอ็นอะไรสิยังคินตามามันกูเจนนี่จ้าดูงั้นยารูโซร์บอตรึกี้อ่ะเย่บุ๋มป้าพัสดีจ้าพัสดีจะไปตานี่ยี่บัตรกันสวัสดีป้าเดี๋ยวไปกันบ้างวันนั้นก็ต้องมูนปนได้ดีสุดเลยยังไม่ชอบที่ไหนเจ๊เจ๊เจ๊เจ๊เจ๊เจ๊ยินดีแน่รึเปล่าวันนี้เราพูดที่เพื่อนสาวเลยวันนั้นก็ล่ะโอ้ข้าวทูสิกปาร์มาตาลกันเฮ้ยใครอยู่ดิอ่ะสิริคนละมือถือมูกปาร์มไม่ตุกันบันทึกเอกมาดีตายมาเอ๊ะยารู้ว่ามึงจะทำอะไรกันกันล่ะยังจะตายมาฮะปนได้ดีคนละมือเอกดีอ่ะยินดีดิอ่ะยังมูนได้ดิอ่ะอายุนายจูบุลีร์เลยโอ้บ้าตัวรู้ไปวันนี้กี่อ่ะสิริสิริบ้าตัวรู้มันอะไรนะมันรู้ยังดิกูปะกูปะข้าวเลยก็มาปุ่นยันทับปนิดรึกะข้าตื่นตื่นกันข้าจะข้าวงดตาดับบัสอีปอมระยังไงกันกันยังดิวันนี้ละอะไรยังไงก็ตายนี่ยังไปเอาสระปะระไอ้ยัยยัยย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 ยเฮ้ยด่าตัวพอดีสรุปสารมาเลยแกนี่ละโครงการนั้นที่เอ็ปปี้มันเสียมันด่าเนาะอะไรมาดินจะคิดที่ปุ่นเลยนั่นที่คริกเก็ตวันเดอร์เอาปุ่นยาเอ็นโนปุ่นยาอาวุธจอดรถมาสมันด่าอะไรมัตต์ก้อนจะนิดอ่ะนี่จะขัดตาก้อนจะขุดเตะเรนต์เวลาตัวอุ่นด่าอ่ะอัศกรียาร์เจอรีบ้ายาร์ยังก็ปริปปะไปยังคารุปนังก็ไปเลยทวาสขึ้นมาดีที่คริกเก็ตอะไรเลยยานี่บอกเลยนี่จะมุ่งสักตัวก่อนนะมาอัตริตาเลสต์คริกเก็ตเลยนะมุตตะลังก์เร่มุตตุสัมมันเปรามาดีที่อินเดียอุรุวายุนีรู้ไหมเฮ้ยอันนี้ก็คุณจิตปะระคำว่าสุดตุ่มค่ะเฮ้ยอะไรกันหรอกอะไรไม่รู้นี่เราไปที่กาวรองพิษณุโลกน่ะปุ๊ดแก่เลยอ้ามาเด็กก็มุ่งจิกาวรองอะไรอะไรจินตาอะไรเฮ้ยนี่นี่แกล้มบ้างกันนะนี่อะไรนั่นสุนนะคาริปติมุตตุสัมมันเราเกล้าอาการมันเลยปุ๊ดเลยเฉยทุกทีนันรากสุรินดาร์เลยเตยตาร์นิดานามากะปุ๊ดเลยขี้เร่ไปที่ตัลล่ามวยลุมโบดียาดิรดิสัยล์โอ้ละก็เลยอ้ามุ่งจิกาไอ้นายยังสุดที่มาคนเลยอดีตตัวเองกิริกาคนเลยดีกว่าดูดีคนละคนเลยอาบุญจิริกาไอ้นายยังสุดที่มาคนละคนเลยอาบุญจิริกาคนละคนเลยคนเลยอดีตตัวเองกิริกาไอ้นายยังสุดที่มาเจ้าวันนี้เป็นยังไงเจ้าอาเวสุโอเคอันนี้บุรีเวลาก็มารู้ไ
மிஞ்சி போய்டாமா மிஞ்சா என்ன வேற வாங்கிறது ஆ ஏன்டா வீண் பண்றதுக்குட நீ ஆடா கொல கொலையா முந்திரிக்கா அழகான முறையில் தந்தைக்கு வைத்து விரைக்காக அடித்தார் பார்வையாளர்கள் பட்டுவிட்டது விஜயனிடம் தந்தை கொடுத்து மறந்து விட்டார் இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன் மிஸ்டர் விஜயன் வாங்கடி என்னங்கடா கிண்டலா ஏய் மரியாதை பேசு இல்ல குண்டக மண்டக ஆயிரும் டேய் அடிச்சு போடாதடா பிரச்சனை ஏறா சும்மா ரா என்னங்க தயார் பண்ணீங்க வாங்கயா அடிக்கடி எங்க கிட்ட வம்பு போறீங்களே வெக்கமா இல்ல டேய் அடிக்கடி வம்பு பண்ணாதீங்கடா அவசியம் வந்தா மட்டும் வம்பு பண்ணுங்க இப்போ எங்க போக போறீங்களா இல்லையா என்னங்கடா ஒரேடி சொல்றீங்க யோ இத பாரு பாடி பாடி தான் வாய் பிச்சு குடிச்சு போடுவாமா உடவகாரர் மகடா நல்லா கிளிப்பா இந்த அடி கிழிச்சுக நீங்களா ஆமறீங்களா என்னடி சொன்ன குடிச்சுக்கோ இல்லடா அவளுக்கு அஞ்சு பேர் இருக்காளுக சும்மா ரா இவளை இப்படி விட்டா வாய் குழப்பு ஜாஸ்தி ஆயிரும் ஆமா இவங்க அப்பா வீட்டு சோறு அதான் எனக்கு வாய் குழப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு விடுங்க அவன் என்ன பண்றானு பாத்துல மறுபடியும் அவன் வேணா நாக இழுத்து சாத்துருவாமா இன்னைக்கு நாலரை ஆறு ராவுகளா நாளைக்கு வச்சுக்கிறோம் இவன் சொல்றதுக்காக விட்டு போறேன் உன்னைய வந்து கவனிச்சுக்கிறேன் வரும்போது நான் பாத்துக்கிறேன் வாடினா தந்தையின் காரணமாக இந்த ஆட்டம் முடிவடைகிறது மீண்டும் நாளை காலை 10 மணிக்கு சந்திப்போம் வணக்கம் நண்பர்களே எனக்கு சுக்கரரசை அடிக்கணும் சோசியாரம் சொன்னா கொட்ட விட்டு கொட்ட போகுது என்ன தேடா இல்ல பாம்பு பணம் வருஷம் பூரா இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த பாரு இன்னைக்கு நீ என்ன செய்யோ எது செய்யோ எனக்கு தெரியாது 50 ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே போய்யா ஒண்ணுமே புரியலே உலகத்தில என்னமோ நடக்குது இன்னைக்கு 50 ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே எனக்கும் கொஞ்சம் இருக்கு மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறிய ஒப்பனுக்கு எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா இருக்கிறத எடுப்பா எடு இந்த சாப்பிடு ஏ வீராசாமி சாமி பின்னாடி போலீஸ் ஜீப் வருது அதுக்குள்ள உரிச்சு தின்றா சண்முகா ஞான பண்டிதா ரெண்டு குண்டாட்டிக்காரா எப்படி சமாளிக்கிற நீ எப்படி சமாளிச்சா எனக்கு என்ன தம்பி பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்கா இல்லங்க உங்களுக்கு வேணா நாளை கொண்டு வரவா நான் பட்டு தான் கட்டுறது உங்களுக்கு வேற வெயில் சிரமம் தம்பி இருக்கிறதுல நல்ல வேஷ்டியா ரெண்டு வேஷ்டியும் ரெண்டு சட்டைக்கு துணியும் எடுங்க உனக்கு இருக்கிற டவுசர் சட்டை பத்தாது இத பாரு வாங்கி தரலன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவேன் ஆமா அவனுக்கு ரெண்டு டவுசர் ரெண்டு சட்டைங்க இந்த ஊர்லயே ஒழுங்கா வியாபாரம் வாங்குறது நீங்க ஒருத்தாங்க உங்களை பாக்குறப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா எல்லாம் நம்மள மாதிரி இருப்பாங்களா 5 பேரும் ஒரே மாதிரியா இருக்கு என்னங்க என்ன சொன்னாங்க சரி சரி அவளுக்கு 3 பணம் எடுத்துவீங்க சவுக்கத்துல வேணும் அப்படில அது இல்லாம எப்படிங்க 3 ஜாகிரத்துலயும் எடுத்து வைங்க கொண்டாங்க கொண்டாங்க இருவரும் கேக்குது அவளுக்கு 100 சேலை எடுத்து வைங்க தாய மாய்ச்சி சேலை வாங்கி தரீங்களே உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க உங்களுக்கு தெரியுது மத்தவங்களுக்கு தெரியலையே தம்பி கணக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க தம்பி சரியா கணக்கு பாத்துக்கப்பா வியாபாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நீ நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றான் ஏன்னா அவன் மனசு ரொம்ப பெருசு அவங்கள பார்க்கும் போதே தெரியுது மொத்தம் 370 ரூபா ஆகுது உங்க நல்ல குணத்துக்காக 20 ரூபா குறைச்சிட்டேன் 350 கொடுங்க அது எதுக்குமா குறைச்ச உனக்கு கிடைக்கிறது அவ்வளவுதான கிடைக்கும் பரவாயில்லங்க உங்கள மாதிரி 4 பேர் இருந்தா போதும் எவ்வளவு தானா ஓடிடும் எவ்வளவு 350 ரூபா கணக்கு சரியா பாத்து முன்ன பண்ண ஆயிட போது என்ன அப்படி பாக்குற அறுவடை நடந்துகிட்டு இருக்கு இன்னும் 1 வாரத்துல மூட்டை எல்லாம் வீட்டுக்கு வந்துடும்
அப்பா கணக்கு பைசூ பண்ணிரலாம் டீ உடா பெருசு டீ அதிகாரமா காப்ப காசு தான் கொடுக்க மாட்டேன் நாடா கொடுக்க மாட்டேன் அறுவடை முடியட்டும் வாங்க இதே வார்த்தையை தான் பல வருஷம் அப்படின்னு சொன்ன அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சா நம்ம கிட்ட எப்போ ஒரே பேச்சு வேணா அவனை கேளு நல்லவளே என் ஜவுளி தப்பிச்சு அம்மா உங்க பொண்ணு எப்படி இருக்கு அலர் நான் கருப்பு பார்த்து பல வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு ஊரை விட்டு போனவன் இப்பதான் வந்திருக்கா ஆமா எத்தனை குழந்தைங்க என்ன எங்க தகராறு அவரோட குழந்தை எல்லாம் உனக்கு பிறந்தது எத்தனை ஊரானுக்கு பிறந்தது எத்தனை கேக்குறாரு அவர் அடிக்காம என்ன அவன் கேட்டதுல ஒண்ணு தப்பா தெரியலையே இல்ல டாக்டர் குழப்பறீங்க நீ எல்லாம் டாக்டர் ஆயா பின்ன என்ன வக்கீல அவசரப்படாத உனக்கு பிறந்ததுல ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை பொண்ணு மூணு ஆண் ரெண்டு பெருமாள் சொன்னது என்ன அர்த்தம் நாங்க ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்தோம் அதனால அது நமக்காக பிறந்தது பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லீங்களே என்னைக்கா இருந்தாலும் நூறு சொல்லிட்டு பாப்போது அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்த அவன் சுருக்கமா சொல்லியிருக்கான் என் அப்படித்தானே அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா வேற அர்த்தமா தான் உதவி வாங்கிக்க நாங்க எருமைகளுக்கெல்லாம் பன்னீர் தெளிக்கிறது இல்ல எருமை கிருமை வாய கழிச்சு விடுவேன் என்ன கிண்டலா கல்யாண விளக்கன் பாக்குறோம் விஜயா ஒரு வாரம் சாப்பிடணும் ஆமா எனக்கு ரெண்டு உனக்கு என்ன கண்ணு போட்டியா எனக்கு வச்சா பரா வைமா ஆமாம்மா அவங்களுக்கு வச்சுட்டு போமா நீங்களே சொல்லுங்க எத்தனை தடவை சார் சாப்பிடுவாங்க முதல் பந்தியில சாப்பிட்டாங்க ரெண்டாவது பந்தியில சாப்பிட்டாங்க மூணாவது பந்தியில சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க அவர் வயசையா பாருங்க என் வயிறு அப்படிதாங்க வேண்டாம் நான் முதல் பந்தியா சாப்பிடல உங்களுக்கு மூணாவது பந்தியா என்னீங்களா உங்க சில பேர் சத்தியம் நான் சாப்பிடவே இல்லைங்க இல்லீங்க போய் சொல்றாங்க நல்லாவே சாப்பிட்டாங்க எது நல்லா சாப்பிட்டாங்களா என்ன இவ வயசுல அடிக்கிறாளே பின்ன பாயசம் நல்லா இருக்குன்னு ரெண்டு தடவை கேட்டு வாங்கி சாப்பிடல நான் பாயசத்தை பார்த்து பத்து வருஷம் ஆச்சே என்ன அப்படி அலையோ பார்த்து பேசு இதுக்கு மேல இங்க இருந்து சாப்பிட்டா மரியாதை இல்ல வாங்க போலாம் நான் வரணும் போடா அப்ப நீங்க சாப்பிட்டு நான் போறேன் ஜிலேபி நல்லா இருக்கு சாப்பிட்டு போகலாமே ஐயோ எங்க ஜிலேபிய காணும் நான் தான் சாப்பிட்டேன் என்ன இருக்கு சின்னாலப்பட்டி சேலை ஜக்கம்பட்டி ஜாக்கெட் பட்டு கொண்ட பாவாடை இருக்கு அது இருக்கட்டும் ஆம்பளைகளுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன் நாலு முளை எட்டு முளம் வேட்டி இருக்கு சாதாரணமான சட்ட துணி இருக்கு ஆண்டி வட்டி அன்றாயிரம் இருக்கு உங்களுக்கு என்ன வேணும் ஏ ராசாவுக்கு வேட்டி கொடுங்க இந்தாமா அருமையான வேட்டி எவ்வளவு இருபது ரூபா தான் இருபது ரூபாவா என்கிட்ட பதினெட்டு ரூபா தானே இருக்கு நாளைக்கு ரெண்டு ரூபா தாரேன் வேற என்னமா ராமாயி ராமாயா அடாடா புருஷன் பேர் கேட்க மறந்துட்டேனே அவன் புருஷன் பேரு பெருமாடு அவன் என்ன வேண்டு பாரா வேட்டி என்ன விலைக்கு இருபது ரூபாய்க்கு வேட்டி வேண்டு பாரா வெறும் சிரிக்கி இது சிங்கத்துக்கு ஜிப்பா தைக்க முப்பது ரூபா தள்ளி சட்டை கொடுங்க இது ஜோரா இருக்கும் வெட்டுங்க இந்த இருபத்தஞ்சு ரூபா சொத்துக்கு வேணுமா கண்ணம்மா புருஷன் பேரு அஞ்சு ரூபாய்க்கு நான் புருஷன் பேர் சொல்ல மாட்டேன் கவலைப்படாத நான் சொல்றேன் இது பெருமாளோட ரெண்டாவது சம்சாரம் அவங்க ரெண்டு பேரும் என்ன வேலைக்கு போறாளுங்க ஒரு ஆள் வேட்டியும் ஒரு ஆள் சட்ட துணியும் என்ன வேலைக்கு வேட்டி இருபது ரூபா சட்டை முப்பது ரூபா கலை அதுலயும் பாதி கடை அவளுங்க கிடக்குறாளுங்க போச கட்ட சிரிக்கீங்க எனக்கு கடை நல்லா வேண்டாம் ஏன் துறைக்கு என்ன இல்லைன்னு எனக்கு தான் தெரியும் ரெண்டு அண்டர்வேர் கொடுங்க ஆண்டி பட்டி அண்டாயிரம் கொடுக்கணுமா ஏன் அள்ளிநகர் அண்டர்வேர் கொடுக்க மாட்டீங்களா அள்ளிநகர் அண்டாயிரம் விலை ஜாஸ்தி ரெண்டு அண்டாயிரம் நாற்பது ரூபா எப்படி கொடுங்க அப்புறம் பேசிக்கிறேன் இவ யாரவ இவ்வளவு கட்ட நேட்ட பேசுறா பெருமாளோட மூணாவது சம்சாரம் பா
யார்ப்பா அந்த பெருமாள்? அந்த பெருமாள் நான் தான். டேய் கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டீங்களே? யோ கேளுயா நீ ஓஞ்சலையா? அப்புறம் பசி எரிஞ்சு பால் கொடுக்குற நீ ஒருத்தி தான். உன்னை ஆயுஸ் பூரா மறக்க மாட்டேன். என்ன பாக்குற? கவலைப்படாத, இன்னைக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சேர்த்து போடுறேன். என்னைக்கு உன் பாலை குடிச்சனோ அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன். ஏண்டா பெருமாளே? இங்க பாரு, இது யார்த்தையா சொன்ன உன கொண்டு கொண்டு முக்கியமா பண்ணியார் பொண்டாட்டி சரி கூட வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா. என்ன அழகு, என்ன வாங்கிட்டு போற? புது துணி வாங்கிட்டு போற. இங்க காட்டு. இந்த புது துணி வாங்கிட்டு போறியா? இரு இரு, அங்க போய் வேட்டு வைக்கிறேன். அம்மா பாலு. என்னடா இம்பிட்ட நேரம்? இந்தாங்க நான் வர்றேன். ஏய் ஏண்டா, என்ன உரல தேஞ்சு உழக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுகிட்டே வருது? என்னது பால் குறையுதா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கு என்ன சட்டி நிறைய சோறு இருக்கு, வகுறார போட்டு திங்கிறீங்க. அங்க மாட்டுக்கு வகுறு நினைச்சாவில்ல பால் செம்பு நிறைய. சுத்த வேலை கட்டவனா இருக்கிறே, இருக்கிற புள்ள எடுத்து போடுறதுக்கு என்னடா புள்ளா? இங்க வாங்க. தொழுவத்துல தொட்டு கூட ஒரு புள்ள இல்லாம தொடச்சு கிடக்கு. அவ என்ன புள்ளா போடுறா, புது ஜாயத்துல போட்டு அலையிறா? அப்படியா? விலகு. அம்மா இந்த வேகத்துல போறாங்க, இதுதான் நம்மளையும் ஒட்டி வச்சிருவாங்க. நீங்க பெரிய உத்தியோகம் பாக்குறவங்க, உங்களுக்கே சாப்பாட்டுக்கு கேரையர் நாளையில இருந்து ஏற்பாடு பண்ணிருக்கேன். இந்த கடாப்பைய ஏற்கனவே மூணு கேரையர் வச்சிருக்காங்க, பத்தாவதுக்கு புதுசா நாலாவது ஒரு கேரையர் ஏற்பாடு பண்ணிருக்கான். அது ஐயா மூணு கேரியில் ருசியா இருந்தா நான் நாலாவது கேரியில் தேடி இருப்பானா? நல்லாதான் சொல்றான். ஆமா தாத்தா தானே ருசியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. சும்மா இவன் பேர்ல குத்துன்னு சொல்லாதீங்கம்மா. ஒழுங்கா ஒரு கேரி இருந்ததுன்னா அவன் ருசி கிசின்னு பாக்காம பசிக்கு சாப்பிட்டு பேசாம இருப்பான். இப்படி பல கேர் இருந்ததுன்னா ருசிக்காக அவன் மனசு அலபாயந்தா, அதுல ஒண்ணும் தப்பே இல்ல. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இவன் எப்படி உங்க கருத்துல தாலி கட்டினானோ அதே மாதிரி நீங்க மூணு பேரா சேர்ந்து இவன் கருத்துல ஒரு தாலி. நீ அப்பதான் என் சரிப்பட்டு வருவேன். தாம்பா நாலாவது கரையர், இந்த மூணுல என்ன குழப்பம் பார்த்தல? நீ எப்படி சமாளிக்க போற? இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணங்க. இதுல ஒண்ணு தப்பா தெரியலங்களே. இவனை இழுத்துட்டு போய் டாக்டர் சொன்ன மாதிரி இவன் கழுத்துல தாலியை கட்டுங்க. இதெல்லாம் ஒரு காலத்துல எங்க தாத்தா விட்டு நிலம், இப்ப ஊரை விட்டு நிலம். ஏண்டா பெருமாளே, எங்கடா போற? எங்க ஆட்டா வீட்டுக்கு போறான். இந்த ஊர்ல திருவிழா, என்ன மம்படியா பிடிச்சு கூட்டிட்டு போறான். ஆனா அருவு கிட்டவன இன்னைக்கு வடக்க சூழமாச்ச, கூட்டிக்கிட்டு போலாமா? இப்படியே வீட்டுக்கு போ, நாளைக்கு போய்க்கிறலாம். ஆமா இவர் ஒருத்தர் வடக்கு சோழம் கிழக்கு சோழம் பூரா அந்த காலத்திலேயே இருங்க. இன்னாலும் அனுபவிப்ப நான் சொன்னதை, எப்படியோ போயிட்டு போ. நிறுத்து, செல்வத்துக்காக அஞ்சு. என்ன கல்யாணம் நடக்குது, மொய் எழுதுற? சும்மா வெளியே அஞ்சு. நான் அஞ்சு வெளியே வெளியே எல்றா. இன்னொரு அஞ்சு. ஐயோ என்னடா காசு இல்லையே? அப்ப விட்டு. நான் மனசேன் சட்டைய வச்சு ஆடுவேன். எங்க பரம்பரை பத்தி உனக்கு தெரியாது, எங்க அப்பா கோமணத்தை வச்சு ஆடி இருக்காரு. வெளியே நிறுத்து, நானும் மனசேன், நானும் என் சட்டையை வைக்கிறேன். வெளியே நிறுத்து, கொஞ்ச ஏறி என் ட்ரான்ஸ்ஃபர் வைக்கிறேன். உனக்கு இல்லாத எனக்கு என்ன, சேர்ந்து ஒன்னா அழிவோம். நானும் என் வேஷ்டி வைக்கிறேன், போடு. சரியான போட்டி. ஆமா பெரிய வஞ்சிக்கோட்டை வாலிபன், நீ போடு. ஏமா ஏனே சாமி, பச்சை குத்து எவ்வளவு? ஒரு எழுத்துக்கு ஒரு ரூபா சாமி. எனக்கு கொஞ்சம் தான் வரும், குத்துறியா? கையை காமிங்க. இரு கையில வேண்டாம், நெஞ்சில குத்துமா. நெஞ்சில? பேரு லட்சுமி. சம்சாரம் பேரா? சம்சாரம் ஆக போற. அத்தமா பேரா? சித்தப்பர் மக. பேசாம பச்சை குத்தம்மா. அஞ்சு கையே எங்க மோதிரமா, இந்த அலுப்ப பயல்க சாவசமா. யாரப்பா தாலுப்ப பயங்கிற? இது எங்க பாட்டு சாமி. உங்க பாட்டா? ஆடவும் அசையாம உக்காரு சாமி, அப்படியே இரு சாமி.
அஞ்சு கையே எங்க மோதிரமா இந்த அலுப்ப பயல்க சாவசமா அஞ்சு விரலில் மோதிரமா அவ அத்த மகன் தந்த சீதனமா பாத்தியா நான் எவ்வளவு ஆசையா ஓடி வந்திருக்கேன் என்ன எதுவும் கேட்க கூடாதா என்ன கேட்கணும் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த சொல்ல நினைச்சு சொல்ல முடியாம தவிச்சு இன்னைக்கு எப்படியும் சொல்லிடுற முடிவு பண்ணிட்டேன் என்ன சொல்லணும் நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன் நீ இல்லாம என்னால வாழவே முடியாது நான் எந்த அளவுக்கு உன் மேல அன்பு வச்சிருக்கேன்னு இத பார்த்தா தெரிஞ்சுக்க இவ்வளவு தூரத்துக்கு அன்பு வச்சிருக்க எனக்கு மட்டும் அனுமாருக்கு இருக்கிற சத்தியம் இருந்துருந்துச்சுன்னா என் நெஞ்ச கிழிச்சு இதயத்திலேயே உன் பேரை நான் பச்சை வச்சிருப்பேன் லக்ஷ்மி ஐயோ லக்ஷ்மி என்ன சாமி கட்டி பிடிக்கிற சாதி சண்டை கூட்டுற ஐயோ வேண்டாம்மா ஏதோ ஒரு ஞாபகம் கட்டி பிடிச்சேன் இந்த அஞ்சு ரூபா வச்சுக்க என்ன சாமி எத்தவோ ஒரு ரூபா இருக்கு கட்டி பிடிச்சது ஒரு ரூபா வச்சுக்க அப்ப என்ன அஞ்சு வருஷம் கட்டி பிடிச்சிட்டு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போ ஐயோ ஐயோ இதெல்லாம் ரொம்ப போச்சு முதல்ல இத போய் லக்ஷ்மியிட காட்டி விஷயத்தை போட்டு உரைச்சணும் ஏய் விஜயா உன் யோசனையே யோசனடா வாடகைக்கு விடப்படும் எழுதி போட்டு ஒரு வாரம் ஆச்சு ஒருத்தருமே வீட்டுக்கு வாடகைக்கு வரலையே வாடகைக்கு விடப்படும் கீழே ஒரு பொண்ணு என்ன வாடகைக்கா பார்த்தா தெரியல எப்படி இருக்கு நல்லா இருக்கு பேர் என்ன வெள்ளையம்மா வெள்ளையம்மாவா என்ன சொல்றீங்க இல்ல கட்டபொம்மன் படத்துல வெள்ளையம்மாவுக்கு பக்கத்துல ஒரு மாடு இருக்கும் அதே மாதிரி நீங்க வெள்ளையம்மா வச்சா மாடு இருக்கான்னு தேடி பார்த்தேன் இல்ல எவ்வளவு வாடகை உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்ததுனாலதானே கேக்குறேன் என்ன வாடகை 30 ரூபாய் வராறு விலை போட்டுருக்கு ஆமா எனக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கு இவ வருமானம் விளக்கமாத்துல இருக்கு